Good morning champions, welcome to Grades and Coins. I am Rashminanan, he is Selvakannan. இன்னைக்கு நம்ம மெட்டல் கட்டிங்லேருந்து லேத் ஆப்ரேஷனுக்கு ஒரு 8 டாபிக் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் என்னன்னா பிளேன் டர்னிங்னா என்ன? பிளேன் டர்னிங்னா ஒர்க் பீஸில் நம்ம அதனோட சர்ஃபேஸ் ஏரியாவிலேருந்து அப்படியே நம்ம டயாமீட்டர் அப்படியே குறைச்சிட்டே போய் நமக்கு தேவையான ரிக்வயர்டு டயாமீட்டருக்கு ஒர்க் பீஸை ரெடியூஸ் பண்ணுறோம். அதுதான் வந்து பிளைன் டர்னிங் சொல்கிறோம். நம்ம பிளைன் டர்னிங்னா நமக்கு தேவைப்படுற ஒரு பீஸ்க்கு ஏற்ற மாரி நம்ம வந்து மெட்டல் ரிமூவல் எக்ஸஸ் மெட்டீரியல் ரிமூவ் பண்ணிட்டு நமக்கு எந்த மெட்டீரியல் தேவையோ அதை வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக கொண்டு வரது தான் பிளைன் டர்னிங். நெக்ஸ்ட் வந்து ஸ்டெப் டர்னிங்னா என்ன? ஸ்டெப் டர்னிங்னா இதே மாதிரி தான் நமக்கு தேவையான ஸ்டெப்பாக இந்த மாதிரி நம்ம ரிக்வயர்டு ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்படியே டர்ன் பண்ணிக்குவோம். நம்ம அதை ஸ்டெப் டர்னிங் சொல்கிறோம். இந்த ஷேப்பை வச்சு தான் அதை சொல்கிறாங்க ஸ்டெப் டர்னிங்ட்டு. ஸ்டெப் டர்னிங்னா ஸ்டெப் மாரி ஒரு அந்த வந்த ரெக்வயர்டு ஒர்க் பீஸை நம்ம வந்து ஒரு ஸ்டெப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம டர்ன் பண்ணிட்டோம்னா அதான் ஸ்டெப் டர்னிங் சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து டேப்பர் டர்னிங். இது டேப்பர் டர்னிங்னா குறிப்பிட்ட ஆங்கிளில் நம்ம இந்த மாதிரி கோனிக்கல் ஷேப் இல்லை இந்த மாதிரி குறிப்பிட்ட ஆங்கிள் வச்சு நம்ம டர்ன் பண்ணுவோம். அதுக்கு வந்து டேப்பர் டர்னிங்னு சொல்கிறோம். நம்ம டேப்பர் டர்னிங்னா ஃப்ரண்ட் ஒர்க் பீஸ் முன்னாடி வந்து இதுமாதிரி டேப்பராக நம்ம வந்து டர்னிங் பண்ணோம்னா அதான் டேப்பர் டர்னிங். நெக்ஸ்ட் வந்து அண்டர் கட்டிங் ஆர் க்ரூவிங்னா என்ன? க்ரூவிங்னா நம்ம நேரோவான குறிப்பிட்ட ஏரியாவில் ஒரு ஷாஃப்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஷாஃப்டில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் நேரோ டவுன் பண்ணி நம்ம ரெக்வயர்டு ஷேப்பு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு பேர் எக்ஸஸ் மெட்டீரியல் ரிமூவ் பண்ணுறதுக்கு அண்டர் கட்டிங் ஆர் க்ரூவிங்னு சொல்லுவோம். நம்ம அண்டர் கட்டிங் க்ரூவ்னா அது வந்து டயாவை வந்து ரெடியூஸ் பண்ணி ரொம்ப நேரோவான ஸ்பேஸ் ரெக்வயர்டு ஷேப்பு டயாவை க்ரூவ் பண்ணி அதை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து அண்டர் கட்டிங்காக க்ரூவிங். அதான் ஓவராலாக பண்ணோம்னா நம்ம டர்னிங் சொல்கிறோம். அது குறிப்பிட்ட ஏரியாவுக்கு நேரோ டவுன் பண்ணி பண்ணும்போது நம்ம அதுக்கு பேர் வந்து அண்டர் கட்டிங் ஆர் க்ரூவிங்னு சொல்கிறோம். நம்ம நெக்ஸ்ட் வந்து த்ரெட்டிங் ஆப்ரேஷன். த்ரெட்டிங்னா வந்து நம்ம ஹெலிக்கல் க்ரூவ் எடுக்கிறோம். நம்ம இதுக்கு அப்படியே ஹெலிக்கல் க்ரூவ் அப்படியே ஒவ்வொரு இதாக ஆட்டோ ஃபீட் வச்சு நமக்கு கரெக்டான இது டிஸ்டன்ஸை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு பேர் வந்து த்ரெட்டிங் வந்து நம்ம மேனுவலாக பண்ண முடியாது. அதனால் அதை ஆட்டோ ஃபிட் பண்ணி ஹெலிக்கல் க்ரூவில் வந்து நம்ம வந்து அதோட மெட்டீரியல் ரிமூவ் பண்ணோம்னா அதான் த்ரெட்டிங்னு சொல்லுவாங்க. த்ரெட்டட் போல்ட்டுக்கு எல்லாத்துக்குலாம் த்ரெட்டிங் ஆப்ரேஷன். நெக்ஸ்ட் வந்து நர்லிங்னா ஏதாச்சும் ஒரு பேட்டர்ன் ஷேப்பை வந்து எம்போஸ் பண்ணுவோம். நம்ம இந்த மாதிரி மெட்டீரியல் இருக்குதுன்னா இதில் கிரிப்புக்காக இந்த டைமண்ட் ஷேப்பில் இல்லைன்னா வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி ஒரு ஒர்க் பீஸ் மேலே வந்து எம்போஸ் பண்ணுறதுக்கு பேர் வந்து நர்லிங் ஆப்ரேஷன் சொல்லுவோம். நம்ம ஒரு டைமண்ட் ஷேப்பில் நம்ம வந்து அது மேலே ஒரு அச்சு அடிக்கிற மாதிரி செலுத்துறது பேர் தான் வந்து நர்லிங். ஃப்ரிக்ஷனுக்காக மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. ஃப்ரிக்ஷன் அதில் அதிகமாக இருக்கும். அதில் நெக்ஸ்ட் வந்து சாம்ஃபரிங்கிறது நம்ம ஒரு ஒர்க் பீஸ் முடியும் போது இந்த எட்ஜில் மட்டும் நமக்கு ப்ராப்பர்ட்டி வந்து யூனிஃபார்மாக இருக்காது. இங்கேருந்து இது வரைக்கும் யூனிஃபார்மாக இருக்கும். இங்கே மட்டும் ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். யூனிஃபார்ம் ப்ராப்பர்ட்டி இல்லை யூனிஃபார்ம் ஸ்ட்ரென்த் கிடைக்கணுங்கிறக்காக இந்த எட்ஜில் 45 டிகிரி சின்ன அண்டர் கட் சின்னதாக எடுப்போம். நம்ம இந்த சின்ன கட்டுக்கு பேர் வந்து நம்ம சாம்ஃபரிங்னு சொல்லுவோம். நம்ம 45 டிகிரியில் எடுக்கிறது சின்ன 90 டிகிரி இருக்கிற ஒரு ஒர்க் பீஸை வந்து இந்த ஒர்க் பீஸை லைட்டாக நம்ம 45 டிகிரிக்கு வந்து ஷேவ் பண்ணி அதை ஷார்ப்பாக இல்லாமல் லைட்டாக மண்ணுங்கிற மாரி பண்ணோம்னா அதுதான் வந்து சாம்ஃபரிங். நம்ம யூனிஃபார்ம் ஸ்ட்ரென்த்துக்காகவும் சொல்லலாம், இல்லைன்னா வந்து சேஃப்டிக்காகவும் சொல்லலாம். எட்ஜ் வந்து ஷார்ப்பாக இருக்கும், அதனால் டேமேஜ் பண்ணுவோம். இந்த மாதிரி விஷயத்துக்காக சேஃப்டிக்காகவும் கட் பண்ணுவோம் அந்த 45 டிகிரி எட்ஜில். அது நெக்ஸ்ட் வந்து போரிங் ஆப்ரேஷன். போரிங்னா ஆல்ரெடி வந்து ட்ரில் போட்டிருப்போம். நம்ம ட்ரில் போட்ட இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக அதனோட டயாமீட்டரை பெருசு பண்ணிகிட்டே போகிறதுக்கு வந்து நம்ம போரிங்னு சொல்லுவோம். நம்ம ஸ்ட்ரைட்டாக எடுத்தோன்னே வந்து நம்ம போர் பண்ண முடியாது. ஆல்ரெடி ட்ரில் போட்ட ஒர்க் பீஸில் நம்ம அதனோட டயாமீட்டரை பெருசு பண்ணுறதுக்காக போரிங் பண்ணுவோம். நம்ம தேங்க்யூ.